ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே. இன்னைக்கு அடியேன் ராகவேந்திர சுவாமிகள் அவர்களுடைய பிருந்தாவன பிரவேசத்தை பத்தின ஒரு சின்ன தொகுப்பு உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் நினைக்கிறேன். தான் பிருந்தாவன பிரவேசமாக முடிவு பண்ணினார் ராகவேந்திர சுவாமிகள். மாஞ்சாலம் கிராமத்தை தேர்ந்தெடுக்கிறார். மாஞ்சால அம்மனிடம் உத்தரவு கேட்கிறார். மாஞ்சாலி அம்மனும் செவி சாய்த்து நிபந்தனைகளை விதித்தாள். ஆட்டு தலைகளை பிருந்தாவனத்தின் எதிரே பதிக்க சொன்னார். ராகவேந்திர சுவாமிகளும் அதற்கு செவி சாய்த்து அவ்வாறே இன்றளவும் துங்கபத்ரேவில் நீராடி மாஞ்சாலி அம்மனின் தரிசனத்திற்கு பின்பே ராகவேந்திர சுவாமிகளின் தரிசனம் என்ற நிபந்தனை இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. வெங்கண்ணா பந்தை அழைத்து பிருந்தாவனத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய சொன்னார்கள். மாதவரத்திலிருந்து கற்கள் கொண்டு வரப்பட்டன. 713 சால கிராம கற்கள் சேகரிக்கப்பட்டது. பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு எல்லாம் இந்த செய்தியை சொல்லி வரும்படி அப்பண்ணாவிற்கு உத்தரவிடுகிறார். அப்பண்ணாவும் அவ்வாறே செய்கிறார். விரோதி குருதி 1671 வருடம் சிரவண மாதம் கிருஷ்ணபட்சம் வெள்ளிக்கிழமை என்ற தினத்தை முடிவு செய்கிறார்கள். தன் பூர்வாசிரம அண்ணன் பேரன் வெங்கண்ணாச்சாருக்கு யோகேந்திர தீர்த்தர் என்ற நாமம் சூட்டி சந்நியாசம் கொடுத்து பொறுப்புகளை ஒப்படைக்கிறார். அந்த நாளும் வந்தது. மக்கள் வெள்ளமென திரண்டனர். ராகவேந்திர சுவாமிகள் நித்திய அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு மூலராமர் பூஜையை செய்தார். சிஷ்யர்களுக்கும் பக்தர்களுக்கும் தீர்த்த பிரசாதம் வழங்குகிறார். உரையாற்றுகிறார்கள். ராகவேந்திர சுவாமிகள் மக்களிடம் உரையாற்றுகிறார்கள். மக்களின் மனோநிலையை அறிந்து சமாதானம் படுத்துகிறார்கள். ராகவேந்திர சுவாமிகள் அனைவரும் சோகத்தில் மூழ்கி இருந்தனர். சமாதானம் படுத்துகிறார்கள். அப்போது தன் சிஷியனிடம் வீணையை எடுத்து வரும்படி பணிகிறார். அவ்வாறே வீணை கொண்டு வரப்பட்டது. வீணையின் தந்திகளை மீட்டு இந்து எனக்கே என்ற பாடலை மனம் உருகி பாடுகிறார். ராகவேந்திர சுவாமிகளின் பாடலை கேட்டு ஸ்ரீ சந்தான கோபால கிருஷ்ணரே நர்த்தனம் ஆடுகிறார். அதை பார்த்து பக்தர்களும் அந்த கண்கொள்ளா காட்சி கண்டு ஊருகுகிறார்கள். அன்று கண்டவர்கள் புண்ணியவான்களே. வெங்கண்ணா பந்தை அழைக்கிறார். தான் பிருந்தாவன பிரவேசமான பின்பு என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று விளக்குகிறார். பக்தர்கள் அனைவரையும் தன் புன்சிரிப்போடு பார்த்து இரு கைகளை தூக்கி ஆசீர்வதிக்கிறார்கள். ஒரே ஒரு பார்வை அனைவரையும் உற்று பார்க்கிறார். அவர் கண்களில் சூரியனும் சந்திரனும் நாங்கள் வாசம் செய்ய வானம் வேண்டாம், குருராஜனின் கண்கள் போதுமே என்று குருராஜனின் கண்களில் பிரகாசித்தனர். அந்த கண்களில் தான் எத்தனை காருண்யம்! பின்னர் பிருந்தாவனத்தை நோக்கி மெல்ல நடக்கிறார். தலையில் போத்திய காசாய வஸ்திரத்தோடு ஸ்ரீ யோகீந்திரரின் மேல் கை வைத்து தென்புறத்து வாயிலாக சிரித்த முகத்தோடு தெய்வீக ஒளியெங்கும் பிரதிபலிக்க ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்துக்குள் பிரவேசிக்கிறார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. யோக முத்திரைகளுடன் ராகவேந்திர சுவாமிகள் அமைப்பாக அமர்கிறார்கள். பிரம்ம தண்டத்தை தோளில் சாய்த்து கமண்டலத்தை கீழே வைத்து விட்டார். துளசி மாலையை மட்டும் வலது கரத்தில் தூக்கி பிடித்தவாறு அமர்ந்திருக்கிறார். துளசி மாலையை உருட்டுகிறார். வானத்தில் மேகம் கூட இயக்கத்தை நிறுத்துகின்றது. பறவைகளின் இயக்கம் கூட ஒரு நிமிடம் நிற்கிறது. பிரபஞ்சமே பிரிவை எண்ணி ஓவென கதறுகிறது. மக்கள் பிரபோ பிரபோ என்று கதறுகிறார்கள். ஆனால் அவர் மட்டும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் துளசி மணிகளை உருட்டி கொண்டிருக்கிறார். மணிகளை உருட்டும் போது சனம் கூட மணி நிற்கும் நேரம் வந்துவிடக் கூடாது என்று மெதுவாக நகர்கிறது. ஆனாலும் குருராஜர் மணிகளை உருட்டுகிறார். ஒவ்வொரு துளசி மணி உருளும் போதும் மக்களின் மனம் லாப் டப் என்று இதயம் நின்று இயங்குகின்றது. துங்கபத்ரே கூட ஓடுவதா நிறுத்துவதா என்ற தன் ஓட்டத்தை மெதுவாக ஓட விடுகிறது. துளசிமணி நின்றது. பிருந்தாவன பிரவேசமானது. ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசம் ஆகிவிட்டார். பின்னால் பலகை கற்களை பிருந்தாவனத்தின் மீது மூடினர். நின்ற இயக்கங்கள் எல்லாம் அவரின் உத்தரவில் மீண்டும் இயங்க ஆரம்பித்தது. குருவே